தூக்கத்துல நடக்கிற மாதிரி நிறைய பேருக்கு தூக்கத்துல பல்லு கடிக்கிற பழக்கம் இருக்கு. வாயில உணவு வச்சு கடிச்சா பரவாயில்ல, வெறும் பற்களை நம்ம அப்படியே இரவு கடிக்கும் பொழுது நம்மளோட பற்கள் பாதிக்கப்படுது. எதனால இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, கோபம், அளவுக்கு அதிகமான மன அழுத்தம், மனசோர்வு, கவலை. இது மட்டும் இல்லாம நம்ம வாயில இருக்கிற ஞானப்பற்கள் நேரா முளைச்சு வரல, நம்ம வாயில போட்டிருக்கிற கேப்போ பிரிட்ஜோ சரியான ஒரு அளவுல இல்ல, நம்மளோட கடிமானம் ரெண்டு பக்கமும் சமமா இல்ல, நம்ம பற்களை எடுத்து வருஷக்கணக்கா கட்டாம வச்சிருக்கோம் அப்படின்னாலும் நமக்கு இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா பற்கள் கடிக்கிறோம் அப்படிங்கறதால நம்மளோட பற்கள் அளவுக்கு அதிகமான தேய்மானம் அடையுது. நம்ம பற்கள் சின்ன சின்ன பகுதிகளா நொறுங்க ஆரம்பிக்குது. நம்ம வாயில அளவுக்கு அதிகமா பல் கூச்சங்கள் வர ஆரம்பிக்குது. நம்ம தாடை மூட்டு தேய்மானம் அடையுது. தாடை மூட்டு தேய்மானம் அடையுது அப்படிங்கறதால அதை சுத்தி இருக்கிற தசைகளும் தலைவலியும் நமக்கு வர ஆரம்பிக்குது. இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற பல் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா அவங்க நம்ம பற்களுக்கு அளவு எடுத்து நைட் கார்டு அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. இதை நம்ம இரவு தூங்கும் போது போட்டுட்டு தூங்குறோம் அப்படின்னா நம்ம பற்கள் கடிக்கிறதால பற்களுக்கு போற அழுத்தத்தை இந்த நைட் கார்டு வாங்கிக்கும். இதனால நம்மளோட பற்கள் பாதுகாப்பா இருக்கு.